ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நதியா டிப்ஸ். இப்போ என்ன பார்க்க போறோம்னா திப்பிலி ரசாயனத்தை பற்றி பார்க்க போகிறோம். திப்பிலினாலே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அது வந்து சளியை எடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அது. ஓகேங்களா? அந்த திப்பிலி வந்து இது வந்து திப்பிலி ரசாயனம் போது இதில் என்னென்னலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கு மிளகு திப்பிலி வால்மிளகு இந்த மாதிரி வந்து நிறைய மூலிகையை வந்து சேர்ந்து செஞ்சுருக்காங்க அந்த திப்பிலி ரசாயனத்தை. இந்த ரெகுலராக வந்து காலையில் நைட் 2 வேளை அரை அரை டீஸ்பூன் சாப்பிட்றது முன்னாடி சப்பி சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி இருப்பா. ரொம்ப நாள் நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, எப்போ தும்பிட்டே இருக்கிறவங்களுக்குலாம் ரெகுலராக எடுத்துட்டாங்கன்னா இம்யூனிட்டி லெவல் அதிகமாகி அவங்க பிரச்சனை வந்து க்யூர் ஆகிடும். நல்ல ரிசல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலர் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், வயசுனவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். திப்பிலி ரசாயனத்தை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.